Morning students, welcome to our online class. Nama last class vandu python oda basics la paathom illaya python oda functions python la enna functions irukku enna input function enna output function adu eppadi pannanum appuram enna enna functions chinna chinna function enna irukengada basic ah nama last class discuss panniyachu adha edhaachum doubt irukku appadina neenga enna pannalam enakku comment la kekkalam इले सर नहीं कमेंट वो के वीडियो लिंक कीड़े कमेंट नहीं कम ना उ आंसर वह सर ओके इनकी नाम पाकपो चैप्टर सिक्स नाम पाकपो चैप्टर सिक्स कंट्रोल स्ट्रक्चर इतना इनकी नम्बर क्लास पाकपो कंट्रोल स्ट्रक्चर आलरे नम्बर वो सी प्लस प्लस पातरप लास्ट इयर लवन स्टाडर सी प्लस प्लस पातरप कंट्रोल स्ट्रक्चर तो कंट्रोल स्ट्रक्चर नाम पड़ोना पड़ोना सर बेसिका इन रिव्यू पापा बेसिका और रिव्यू पापो कंट्रोल स्ट्रक्चर एतना टाइप पाती सीक्वेंशियल कंडीशनल हाइट्रेशन लूप्स सीक्वेंशियल सीक्वेंशियल लूप सीक्वेंशियल कंडीशनल पाती हाइट्रेशन लूप ओके फर्स्ट वो सीक्वेंशियल सेकंड वो कंडीशनल कंडीशनल सुलद विड ब्रांचिंग कंडीशन ब्रांचिंग ब्रांचना वो ब्रांच ब्रांचा वो ब्रांच एक्सापल पाता इफोड नेक्स्ट लूप अब ब्रांच अदर पाती हाइट्रेशन लूप्स हाइट्रेशन लूप्सा वो वाइल कंडीशन वो हाइट्रेशन लूप्स नम्बर वो ओके ना बेसिका पाकपो कई बुक वे बुक ए ना सोलद रेफर पड़े वांग ओके इं नम सी पर्पस एपी नम सी पर्पस एपी नम कंट्रोल यूस पड़ो इिपा पाती इफ कंडीशन इफ जेनियलस इतना सी पर्पस नम्बर वो सिंपला यूस पड़े वो मारे अद सेंदा वो इं नम पैतान पड़पो चिना डिफ्रेंस पाती सी पर्पस फंशन एलिए और पोग्राम एड्रे फैलिंग मेन फंशन एवीं आना इं पैतान पर डाटा नहीं पड़ना अब इंसट पड़ना ओके फार एक्सापल इी पाती नेक्स्ट ब्रांच पाक इफ दिस कंडीशन इज ट्रू आर फॉल्स एल्स दिस कंडीशन इज ट्रू आर फॉल्स नम चेक पॉइंट वर्वा सो इं पाती वो एल्स इफ अद बदल एल इफ को ओके एल्स इफ बदल एल इफन वो एल इफन ना इन वो इन नाम पाकपो नाम पाटेट वो सो फर्स्ट नम्बर वो बेसिका पापो कंट्रोल स्ट्रक्चर्स कंट्रोल स्टेटमेंट दट कैन बी क्रॉस अ जंप कंट्रोल फ्रॉम वन पार्ट टू अनदर पार्ट इज कॉल्ड अ कंट्रोल स्ट्रक्चर अ प्रोग्राम स्टेटमेंट अब इट कैन बी जंप टू अनदर प्रोग्राम सॉरी अनदर पार्ट अब अनदर लाइन और अनदर पार्ट जंप जंप ना तेरी लिया इप्पन नहीं कोटा वंदे सपोज इन द पार्टलम बापिंग है हीरो वंदे हीरो इन बाक पोना सावल ने एगर कुछ इटे ओड वारे जंप पनी टे पोवारे सो वन प्लेस टू अनदर प्लेस जंप कंट्रोल ओके अदा ना वंदे कंट्रोल सेक्शन आप बताम पाना पोर कंट्रोल सेक्शन ले ओर इक्वेशन चेक पन वो अले इफ इरका इफ इरका इल्ला अपो नेक्स्ट पो अदर कामडिया सोलवांग लिया इतना अदावे नीचे अब इतना वो ना पाती जंपुंग स्टेटमेंट इन स्टेटमेंट के मार्दे इफ कंडीशन इत कंडीशन अब अंत कंडीशन वो इफ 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 इत कंडीशन ओके कंडीशन एक्सिट आगे वन नम्बर टारेट कंडीशनो मैच आगे नेक्स्ट कंडीशन चेक पड़ो अना जंप आट इस कंट्रोल स्ट्रक्चर अदा कंट्रोल स्टेटमेंट इत वो आलरे ना सी प्लस प्लस पाता कंट्रोल स्टेटमेंट कॉल कंपाउंड स्टेटमेंट अभी पातर इतने यापक यापमचना रिकॉल पड़ी पांग सी प्लस प्लस रिकॉल पड़ी पांग ओके नेक्स्ट सीक्वेंशियल स्टेटमेंट पेज नंबर 68 एडुंग sequential statement is a compound statement
components of sequence of statement which are executed one after another. Sequence naale vandha enna paathina one by one ah dhaan vandu ungalku pogum. Ipo or line irukku or queue irukku appadina ipo for example or railway station la poyittu neenga ticket vaangureenga appadina or line irukum one by one ah dhaan enna pannuvinga move aayite poyittu irukum. Neenga last la irupinga jump panni poi pathla vaangite poga mudiyadhu. Enna avasaram vandhalum poga mudiyadhu. One by one, one by one, one by one தான் வந்து நீங்கள் வாங்கிட்டு போகணும். ஈவன் உங்கள் எனி எமர்ஜென்சியாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் போய் நம்ம வாங்கிட்டு போக முடியாது. இதுதான் வந்து சீக்வன்ஸ் சொல்லுவாங்க. சீக்வன்ஸ்னால் ஒன் பை ஒன் பை ஒன் பை என்ன போயிட்டு இருக்க தான் சீக்வன்ஸ் ஸ்டேட்மெண்ட். சீக்வன்ஸ் ஸ்டேட்மெண்ட் இது வந்து டூ மார்க்கில் கேட்குற கேள்வி ஆன்சர் சாரி கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. அ சீக்வன்ஸ் ஸ்டேட்மெண்ட் இஸ் அ காம்பவுண்ட் ஆஃப் சீக்வன்ஸ் ஆஃப் ஸ்டேட்மெண்ட் விச் ஆர் எக்ஸிக்யூட்டட் ஒன் ஆஃப்டர் அனதர். இவ்வளோ தாங்க சிம்பிள் கான்செப்ட்டுங்க. ஜஸ்ட் நீங்கள் மைண்டை வச்சுக்கிறதுனால சீக்வன்ஸ் ஒன் பை ஒன்னாக என்ன ஆகுது எக்ஸிக்யூட் ஆகிறது தான் வந்து சீக்வன்ஸ் ஸ்டேட்மெண்ட் அவ்வளோதான். ஓகே அ கோட் பிரிண்ட் யுவர் நேம் அட்ரஸ் ஃபோன் நம்பர் எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் சீக்வன்ஸ் ஸ்டேட்மெண்ட். இங்கே எக்ஸாம்பிள் பாருங்கள் 6.1 கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த பிரிண்ட் ஒன் பை ஒன்னாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பிரிண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹலோ வருது, ஒரு நேம் வருது, அதுக்கேற பார்த்தீங்கன்னா அவங்க அட்ரஸ்லாம் வருது. ஓகேவா? அதுக்காக வந்து நீங்கள் உங்கள் அட்ரஸ்லாம் டைப் பண்ணாதீங்க. இது சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆல்டர்னேட்டிவ் ஆர் பிரான்ச்சிங் ஸ்டேட்மெண்ட். அதான் வந்து கண்டிஷன் ஸ்டேட்மெண்ட் பிரான்ச்சிங் ஸ்டேட்மெண்ட் பார்க்க போகிறோம். இதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க சி ப்ளஸ் ப்ளஸில். இப்போ பைத்தான்லேயும் இதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது என்னங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்பிள் இஃப் எல்ஸ், சிம்பிள் இஃப் எல்ஸ், அப்புறம் இஃப் எல்ஸ் இஃப் எல் இஃப் ஸ்டேட்மெண்ட். அதாவது சிம்பிள் இஃப் பார்க்குறீங்களா, சிம்பிள் இஃப், நெக்ஸ்ட் வந்து இஃப் ஃபெயில்ஸ், லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஃப் எல் இஃப் ஸ்டேட்மெண்ட். ஓகே சிம்பிள் இஃப் அப்படின்னா என்ன இருக்கும்? சிம்பிள் இஃப்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து சி ப்ளஸ் ப்ளஸ் ஆல்ரெடி பார்த்தது தான். இஃப் த கண்டிஷன் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பிளாக் வில் பி எக்ஸிக்யூட்டட் அவ்வளோதாங்க. இஃப் கண்டிஷன் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பிளாக் இஸ் எக்ஸிக்யூட்டட். இது சொல்லணும் அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க, டீ கடைக்கு போகிறீங்க, வானா டீ கடைக்கு வானா, அது போனால் வேறு மாதிரி ஆகிடும். சரி ஒரு கடைக்கு போகிறீங்க, உங்கள் வீட்டை பக்கத்தில் ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ஷாப் போகிறீங்கன்னா இந்த பொருள் இருக்கா? இருக்குது, இருக்குன்னா வாங்க போகிறீங்க. பொருள் இல்லைன்னா என்ன பண்ணுற போகிறீங்க? வந்துடுவீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி தான் வந்து சிம்பிள் இஃப். போகிறீங்க, உங்களுக்கு வேண்டியது இருக்கா? இருந்துச்சுன்னா ஓகே யூ வில் பி பை, அதர்வைஸ் யூ வில் பி நான் வெளியில் வந்துடுவீங்க இல்லையா? சிம்பிள் இஃப் எல்ஸ் அதே மாதிரி தான், சிம்பிள் இஃப் ஸ்டேட்மெண்ட்டும் சேம் ப்ராசஸ் தான். எக்ஸாம்பிள் 2.6.2 எடுங்க. எக்ஸாம்பிள் 6.2 அந்த சின்டாக்ஸ் பாருங்கள். அதாவது இப்போது ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா சின்டாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்பா. ஏன்னா இப்போது சிம்பிள் எஃப் கொடுத்துட்டாங்க, இது வந்து ஒரு 5 மார்க்கில் கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன். இப்போ ஒரு 5 மார்க் கொஸ்டின்ஸில் சிம்பிள் எஃப், சிம்பிள் இஃப், இஃப் எல்ஸ் இது மாதிரி எதனா கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அதுக்குண்டான ஸ்டோரி எழுதணும். ஸ்டோரி மீன்ஸ் புக்கில் கிடையாது, உங்கள் ஓன் ஸ்டோரி கிடையாது. புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் கரெக்டாக எழுதணும். இஃப் என்ன பண்ணுங்க ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டாக எழுதணும். அது கீழே இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு புக்கில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு சின்டாக்ஸ் எழுதணும். சின்டாக்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சின்டாக்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா 2 மார்க்ஸ் கண்டிப்பாக கொடுக்குற வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் வந்து மிஸ் பண்ணாதீங்க, சின்டாக்ஸ் வந்து ஒமிட் பண்ணாதீங்க. உங்களுக்கு ப்ரோக்ராமே நீங்கள் டயலாக்கே எழுத தெரில அப்படின்னாலும் சின்டாக்ஸ் நீங்கள் கரெக்டாக எழுதினாலே உங்களுக்கு வந்து பாதி மார்க் வந்துடும். ஓகேவா? இங்கே பாருங்கள் சின்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இஃப் கண்டிஷன் தென் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பிளாக் வில் பி எக்ஸிக்யூட்டட் அவ்வளோதான். இதுதான் சிம்பிள் இஃப். அந்த எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் பாருங்கள் 6.2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். 6.2 ஜஸ்ட் எக்ஸ் ஈக்குவல் டு இன்ட் ஆஃப், அது பாருங்கள் அந்த லைன் பாருங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைன். எக்ஸ் ஈக்குவல் டு இன்ட் ஆஃப் இன்புட் ஆஃப் என்டர் யுவர் ஏஜ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு இன்ட்னு கொடுத்துருக்காங்க. அப்போனா நம்ம என்ன பண்ண போகிறோம்? வாங்குகிற வேல்யூ வந்து இன்டிஜராக தான் வாங்குகிறோம். ஏன் அங்கே இன்ட்டாக கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஈக்குவல் டு ஏன் அப்படி இன்ட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற வேல்யூ பார்த்தீங்கன்னா இன்டிஜர் வேல்யூ. ஓகேவா? வாங்குற வேல்யூ இன்டிஜர் வேல்யூ தான். ஏன்னா ஏஜ் வந்து நம்ம கேரக்டர்லையோ இல்லை ஃப்ளோட்லையோ வாங்க முடியாது. என்டர் யுவர் ஏஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா 18.5 கொடுக்க முடியாது இல்லையா? 18.5 அது தப்பாயிடும், அது மாதிரி கொடுக்க முடியாது. அதே வந்து என்டர் யுவர் ஏஜ் கேட்டினா மை ஏஜ் இஸ் ஏஎஃப் அப்படி கொடுப்பீங்களா? எக்ஸாடிசமல் வேல்யூ கொடுப்பீங்களா? கொடுக்க முடியாது. ஸோ அது என்னென்னா இன்டிஜர் தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஏரியா ஆஃப் அ ஸ்கொயர் இல்லை ஏரியா ஃப்ரெட்டாங்க கண்டுபிடிக்கும் அப்படின்னா அங்கே நம்ம ஃப்ளோட் கண்டுபிடிக்கலாம். இல்லை ஃப்ளோட் எங்கே வரணுமோ அங்கே நம்ம ஃப்ளோட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே நமக்கு இன்டிஜர் மட்டும் தேவை வரும். ஸோ
x equal to anga nalla paathunga int of input of enter range kuduthirukanga keela vandu na pandrom age vandu paakuranga if x greater than 18 na irundha enna you are eligible for voting vera na nanichitingala vera edhum kediyadhu vote poradhukaga solranga okayla adha 18 plus na neenga vera maari nanichikadinga adhu venda adhu na vera maari poidum idhu vandu சும்மா சிம்பிளாக கொடுத்துருக்காங்க யூ ஆர் எலிஜிபிள் ஃபார் ஓட்டிங் இப்போ 18 ப்ளஸ் இல்லை அப்படின்னா யூ ஆர் நாட் எலிஜிபிள் அவ்வளோதான் இதுதான் சிம்பிள் இஃப் ஸ்டேட்மெண்ட் ஓகேங்களா நெக்ஸ்ட்டு வந்து இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் இஃப் எல்ஸ் இதே சிம்பிள் தாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிள் இப்போ நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு டிஃபன் கடைக்கு போகிறீங்க அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அண்ணே பூரி இருக்கா அப்படி ஏறீங்க இல்லைப்பா பொங்கல் தான்ப்பா இருக்குது சரி பொங்கல் கொடுங்க அப்படின்றீங்க அதாவது இஃப் இருக்கா இந்த பொருள் இருக்கா இல்லை எல்ஸ் அப்போ அந்த பொருள் இருக்கு ஆ அப்போ அதை கொடு ஓகே இதுதான் வந்து இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஓகேங்களா அதுக்காக என்ன சார் காலங்காலம் டிஃபன் பற்றி பேசுனீங்கன்னா பசிக்கு இது வேறு என்ன பண்ணுறது நான் டைம் இருந்தால் சாப்பிட்டாகணும் பசி நேரம் இல்லையா அதனால் ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஜோக்கு தான் ஓகேங்களா சும்மா லெசனையே பார்த்துட்டே இருந்தோம்னா அப்படியே மைண்ட் டென்ஷனாக இருக்கும் நம்மளோட ஜாலியாக எதாச்சும் நீங்கள் பேசணும் நம்ம இது பண்ணணும் அது மாதிரி அந்த அதான் வந்து நம்ம பண்ணுவோம் லெசன் வந்து நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் ஸோ ஜாலியாக நம்ம அதுக்காக நீங்கள் வந்து சார் ஜாலியாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ கட் பண்ணிட்டு யூடியூப்ல வந்து பாட்டெலாம் கேட்டிருக்காதிங்க லெசனை கவனிங்க சிம்பிள் இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் அந்த சின்டாக்ஸ் பாருங்கள் இதுலேயும் வந்து சின்டாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஓகேங்களா அந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்கள் இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் ப்ரொவைட் கண்ட்ரோல் டு செக் இவன் ஆஸ் இஸ் ட்ரூ பிளாக் ஆர் இட் இஸ் அ ஃபால்ஸ் பிளாக் அப்படிங்கிறது செக் பண்ணணும் ட்ரூவா இல்லை ஃபால்ஸா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் வந்து என்ன பண்ணும் இஃபெல்ஸ்ன்னு நம்ம யூஸ் பண்ணுறோம் சின்டாக்ஸ் பாருங்கள் சின்டாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் இப்போயும் சொல்கிறேன் நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் அது இஃபாக இருக்கட்டும் இஃபெல்ஸாக இருக்கட்டும் இல்லை பிரான்ச்சிங் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும் எந்த ஸ்டேட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சின்டாக்ஸ் அந்த டப்பாக்குள்ளே இருக்க சின்டாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா உங்களுக்கு டயலாக்கே எழுத தெரியல அப்படின்னாலும் இந்த சின்டாக்ஸ் மட்டும் எழுதினாலே உங்களுக்கு வந்து மார்க்கு கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ இங்கே பாருங்கள் சின்டாக்ஸ் இஃப் கண்டிஷன் ஸ்டேட்மெண்ட் பிளாக் ஒன் வில் பி எக்ஸிக்யூட்டட் இஃப் அது இல்லை அப்படின்னா எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் பிளாக் டூ வில் பி எக்ஸிக்யூட்டட் அவ்வளோதாங்க இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் இப்போ இதோட எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம் பேஜ் நம்பர் 70 எடுங்க உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் 70 அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் நம்பர் 70 எடுத்தீங்கன்னா எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளோ சார்ட் பாருங்கள் இந்த ஃப்ளோ சார்ட் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள் ஃப்ளோ சார்ட் ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரி பண்ணுறோம் அப்புறம் கண்டிஷன் செக் பண்ணுது இப்போ ட்ரூ ஆச்சுன்னா இந்த பிளாக் எக்ஸிக்யூட் ஆகும் ஃபால்ஸ் ஆச்சுன்னா இந்த பிளாக் எக்ஸிக்யூட் ஆகும் கட்சியில் என்ன எல்லாமே வந்து எங்கே முடியுது எக்ஸிட்டில் வந்து முடிஞ்சிடும் ஒரு வேளை இல்லை அப்படின்னாலும் என்ன ஆகும் நேராக எக்ஸிட்டுக்கு வந்துடும் இது வந்து சிம்பிள் இஃபல் ஸ்டேட்மெண்ட் ஓகேங்களா இந்த ப்ரோக்ராம் பாருங்கள் இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க ஏ ஈக்குவல் டு இன்ட் ஆஃப் இன்புட் ஆஃப் என்டர் எனி நம்பர் இந்த ப்ரோக்ராமோடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா ஆட் ஆர் ஈவன் ப்ரோக்ராமோட கான்செப்ட் ஈவன் நம்பர் இஸ் ஆட் ஆர் ஈவன் அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்போ நம்ம என்ன பண்ணோம் ஏதாச்சும் ஒரு நம்பர் தான் வாங்க போகிறோம் ஸோ நம்பர் தான் வாங்க போகிறோம் டெசிமலாக வாங்க போகிறது இல்லை அதனால் இங்கே என்ன பண்ணுறோம் இன்டிஜராக நம்ம வாங்க போகிறோம் அப்போ ஏ ஈக்குவல் டு இன்ட் ஆஃப் இன்புட் ஆஃப் என்டர் த நம்பர் ஓகேவா ஏ ஈக்குவல் டு இன்ட் ஆஃப் இன்புட் ஆஃப் என்டர் த நம்பர் இஃப் ஏ மாடுலஸ் டூ டபுள் ஈக்குவல் டு ஜீரோ ஏ இஃப் அங்கே நல்லா பாருங்கள் இந்த இஃப் கண்டிஷன் நல்லா பாருங்கள் நம்ம சி ப்ளஸ் ப்ளஸ்ல எப்படி போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஃப் போட்டு நடுவில் என்ன பண்ணுவோம் ஒரு ஓப்பன் ப்ராக்கெட் அங்கே தான் கண்டிஷன் கொடுப்போம் அப்புறம் க்ளோஸ் பண்ணுவோம் கீழே வந்து லூப் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஓகேவா கேர்லி ப்ளஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணி அங்கே நம்ம ஃபங்க்ஷன்ஸ்லாம் எழுதிட்டு அப்புறம் கேர்லி ப்ளஸ்ஸஸ் மூடனா மட்டும்தான் என்ன ஆகும் சி ப்ளஸ் ப்ளஸ்ல அந்த இஃப் கண்டிஷன் ஒர்க் ஆகும் ஆனால் இங்கே ஃபைத்தான நல்லா கவனிங்க இங்கே எந்த விதமான ஓப்பன் ப்ளஸஸ் க்ளோஸ் ப்ளஸஸ் கிடையாது கேர்லி ப்ளஸஸ் கிடையாது ஓகேங்களா அதே மாதிரி அந்த செமிகோலன் எங்கெங்கே வைக்கணும் எங்கெங்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இங்கே ஃபைத்தெல்லாம் நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணுங்க தெரியாமல் வேறு என்ன வச்சிட்டிங்க அப்படின்னா இப்போது வைக்க வேண்டிய இடத்துல வைக்காமல் வேறு என்ன வச்சிட்டிங்க அப்படின்னா என்ன ஆகும் பிரச்சனையாயிடும் உங்களை ப்ரோக்ராம் காரி காரி துப்பும் ஸோ அதெல்லாம் என்ன பண்ணணும் கரெக்டாக வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும் தேங்க்ஸ் சார் டபுள் மீனில் பேசுறீங்கிறீங்களா இல்லைப்பா சிங்கிள் மீனாக நான் பேசுகிறேன் அதுங்க ஒழுங்காக கவனிங்க ஓகே இங்கே பாருங்கள் கொடுத்துருக்க நம்பர் ஆட் ஆர் ஈவன் அப்படின்னு கேட்டிருக்காங்க இஃப்
a modulus 2 double equal to 0 a ங்கறது நம்ம வாங்குற நம்பர் ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ஒரு அந்த புரோகிராம் மேல என்ன பண்ணுவோம் a equal to int of input of enter any number நம்ம நம்பர் வாங்கிட்டோம் ஏதாச்சும் நம்பர் வாங்கிருக்கோம் ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர் வந்து 5 னு வாங்கிறோம்னு வெச்சுங்க ஓகே a equal to 5 இங்க என்ன பண்ணுங்க கண்டிஷன் if a modulus 2 double equal to 0 a வந்து 5 modulus 2 double equal to 0 வரும் அப்போ 5 வந்து டிவைட் பண்ணா நமக்கு என்ன வருது ரிமைண்டர் 1 தான் வரும் சரிங்களா ஆனா 0 வரணும் 0 வந்தாதான் அது ஈவன் நம்பர் 1 வந்துனா இட்ஸ் ஆட் நம்பர் அப்போ இட்ஸ் நாட் ஈக்குவல் டு 0 னா அப்ப என்ன ஆகும் அங்க கண்டிஷன் ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மென்ட் வந்து வர்க் ஆகாது ஓகே அப்பனாவும் எல்ஸ் பார்ட்டுக்கு வரும் எல்ஸ் பார்ட்டில் வந்து செகண்ட் கண்டிஷன் இட்ஸ் ஆட் நம்பர் அவ்வளோதான் இதாங்க இந்த ப்ராப்ளம் சிம்பிள் கான்செப்ட் அதாவது இதுதான் வந்து சிம்பிள் இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஓகேங்களா நெக்ஸ்ட் வந்து அது கீழே பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட் மெத்தட் டு ரீரைட் அபோவ் ப்ரோக்ராம் இன் அவைலபிள் பைத்தான் சின்டாக்ஸ் வேரியபிள் ஈக்குவல் டு வேரியபிள் 1 இஃப் கண்டிஷன் எல்ஸ் வேரியபிள் 2 இதில் இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா வேரியபிள் ஈக்குவல் டு அங்கேயே வேரியபிள் கொடுத்துட்டு வேரியபிள் செக் பண்ண சொல்கிறாங்க டேட்டா வேரியபிள் 1 இஃப் கண்டிஷன் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் 2 இஃப் கண்டிஷன் எல்ஸ் வேரியபிள் 2 அதுக்கு ஆன்சர் அந்த ப்ரோக்ராம் பாருங்கள் ப்ரோக்ராம் பேஜ் நம்பர் 71 அந்த ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்ட் ஏ ஈக்குவல் டு இன்ட் ஆஃப் ஏதாவது நம்பர் வாங்க சொல்கிறாங்க எக்ஸ் ஈக்குவல் டு ஈவன் ஓகேவா வேரியபிள் 1 எக்ஸ் ஈக்குவல் டு ஈவன் அதில் வந்து எக்ஸ் வந்து ஒரு வேரியபிள் அதுக்கு வந்து ஒரு அசைன் பண்ணுறாங்க ஈவன் சொல்லிட்டு அசைன் பண்ணிடுறாங்க ஓகே அப்புறம் அந்த சின்டாக்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுங்க சின்டாக்ஸ் பாருங்கள் சின்டாக்ஸ் நல்லா ஞாபகம் வச்சுங்க வேரியபிள் ஈக்குவல் டு வேரியபிள் 1 இஃப் கண்டிஷன் எல்ஸ் வேரியபிள் 2 வேரியபிள் 1 நம்ம வாங்கியாச்சு என்னென்ன வாங்கியிருக்கோம் எக்ஸ் ஈக்குவல் டு ஈவன் 2 வாங்கியாச்சு இஃப் கண்டிஷன் வருது இஃப் கண்டிஷன் என்ன கண்டிஷன் ஏ மாடுலஸ் 2 டபுள் ஈக்குவல் டு 0 வா செக் பண்ணுது ஓகே செக் பண்ணுது அப்படி இல்லைன்னா எல்ஸ் வேரியபிள் 2 என்னது ஆட் அப்போது பிரிண்ட் ஏ இஸ் எக்ஸ் ஃபஸ்ட்டு கண்டிஷன் எல்ஸ் பிரிண்ட்டு அவ்வளோதான் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் ஆடுக்கு பிரிண்ட்டு வெளியே வந்துடும் ஓகேங்களா இது இன்னொரு ப்ரோக்ராம் எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் ஓகே நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெஸ்டட் இஃப் எல்ஸ் நம்ம சி பிளஸ் பிளஸில் பார்த்துருப்போம் நெஸ்டட் இஃப் எல்ஸ்னால் வந்து ஆக்சுவலாக வந்து எது ஸ்ட்ரக்சர்டு ப்ரோக்ராம் எப்படி நெஸ்டட்னா என்ன ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே இன்னும் ஸ்ட்ரக்சர் வருது ஒரு கண்டிஷனுக்குள்ளே இன்னொரு கண்டிஷன் கொண்டு வரதான் நெஸ்டட் இஃப் எல்ஸ் ஓகேவா ஒரு கண்டிஷன் இஃப் கண்டிஷன் இருக்குன்னா அந்த இஃப் கண்டிஷனுக்குள்ளவே இன்னொரு கண்டிஷன் நம்ம கொண்டு வர போகிறோம் அது பேர் தான் வந்து நெஸ்டட் இஃப் எல்ஸ் அது வந்து பிரான்ச்சிங் எவ்வளோ வேணாலும் நம்ம கொண்டு போகலாம் நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு கடைக்கு போகிறீங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போகிறீங்க ஆனால் நீங்கள் வந்து வாங்குற அடியில் இல்லை ஏதோ சும்மா வீட்டில் போய் பொழுதுபோக்காக பக்கத்தில் கடைக்கு போகிறீங்க அங்கே போயிட்டு அண்ணே இந்த பொருள் இருக்கா இல்லைப்பா சரி அந்த பொருள் இருக்கா ஆ இல்லைப்பா அப்போ இந்த பொருள் இருக்கா அதுவும் இல்லைப்பா சரி வேற இது என்னண்ணே இது என்ன இது இருக்கா ஆ இது இருக்குப்பா அப்போ எனக்கு வேணாங்க நான் வீட்டுக்கு போக சொல்லிட்டு வந்துடுவீங்க இல்லையா வாங்காமல் வந்துடுவீங்க அது மாதிரி தான் பிரான்ச்சிங் இஃபெல்ஸ் ஒன்று இருக்குது இல்லை அந்த கண்டிஷன் செக் பண்ணிகிட்டே வரும் அது சின்டாக்ஸ் பாருங்கள் இதுக்கும் வந்து டைலாக் எழுதணும் டைலாக் எழுதிட்டு கீழே வந்து அந்த பாக்ஸில் சின்டாக்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எழுதியாகும் ஏன்னா சின்டாக்ஸ் தாங்க உங்களுக்கு மார்க்கு நீங்கள் கீவேர்டுன்னு பார்த்தீங்கன்னா சின்டாக்ஸ் தான் உங்களுக்கு மார்க் இஃப் கண்டிஷன் 1 ஸ்டேட்மெண்ட் பிளாக் 1 இஃப் கண்டிஷன் 2 ஸ்டேட்மெண்ட் பிளாக் 2 அப் டு ஸ்டேட்மெண்ட் பிளாக் என் அது வரைக்கும் நான் செக் பண்ணிகிட்டே வரும் இங்கே பார்த்தீங்கன்னா இஃப் எல் இஃப் எல்ஸ் அப்படின்னு இருக்குது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சி பேப்பர்ஸில் நம்ம இஃப் கண்டிஷன் எழுதணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் இஃப் ஓப்பன் ப்ரெசஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே கண்டிஷன் எழுதுவோம் க்ளோஸ் பண்ணுவோம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் கேர்லி ப்ரெசஸ் ஓப்பன் பண்ணுவோம் அதுக்குள்ளே கண்டிஷன்ஸ் நம்ம செக் பண்ணுவோம் அதுக்கப்புறமா தான் அந்த கேர்லி ப்ரெசஸ் கடைசியாக தான் நம்ம என்ன பண்ணுவோம் க்ளோஸ் பண்ணுவோம் ஆனால் இங்கே அது மாதிரி எந்த விதமான ஓப்பன் ப்ரெசஸோ கேர்லி ப்ரெசஸ் கிடையாது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன கொடுத்துருப்பாங்க செமிகோலன் கொடுத்துருப்பாங்க அவங்க நல்லா வாட்ச் பண்ணுங்கள் ஓகே இப்போ ப்ரோக்ராம் ஒரு சிம்பிள் ப்ரோக்ராம் பார்ப்போம் பேஜ் நம்பர் 73 வாங்க அங்கே பாருங்கள் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க
ஒரு எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. என்னங்க அதை பார்த்தீங்கன்னா 6.5 அந்த எக்ஸாம்பிள் ப்ரோக்ராம் பாருங்கள், ஆவரேஜ் மார்க் வந்து கெட் பண்ண சொல்கிறாங்க. இஃப் மேலே இருக்கிற அந்த பாக்ஸை பாருங்கள், ஆவரேஜ் கிரேட் தன் 80 இருந்ததுன்னா அவங்க வந்து கிரேட் ஏ. ஓகே, அப்புறம் 70 அதுக்கு இல்லை 70க்குள்ளேருந்து 80க்குள்ளே இருந்தாங்கன்னா பி, 60க்குள்ளே 70க்குள்ளே இருந்தாங்கன்னா சி. அது மாதிரி வந்து கண்டிஷன் வந்து செக் பண்ணிட்டு வராங்க. இல்லா இப்போ இதுக்கு ஒரு ப்ரோக்ராம் எழுதணும். ஓகே, இதுக்கு ஒரு ப்ரோக்ராம் நம்ம எழுத போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேரியபிள் கெட் பண்ணுறாங்க M1, இந்த M1 வந்து கெட் பண்ணுறாங்க. M1 ஈக்குவல் டு இன்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்கே இன்ட் இருக்குது. இன்ட் ஆஃப் இன்புட் ஆஃப் என்டர் த ஃபஸ்ட் சப்ஜெக்ட், என்டர் த ஃபஸ்ட் சப்ஜெக்ட், அதே மாதிரி என்டர் த செகண்ட் சப்ஜெக்ட் அது சொல்கிறாங்க. ஓகேங்களா, இப்போ ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறாங்க. ஆவரேஜ் கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆவரேஜ் ஈக்குவல் டு M1 ப்ளஸ் M2 பை 2. ஃபஸ்ட் மார்க் வந்து ஃபஸ்ட் மார்க்கையும் செகண்ட் மார்க்கையும் கூட்டி 2 டிவைட் பண்ணுறாங்க. 2 டிவைட் பண்ணுற வர வேல்யூ வந்து ஆவரேஜில் என்ன ஆகுது, ஸ்டோர் ஆகுது. அப்போது ஆவரேஜ் கண்டுபிடிக்கிறாங்க. இஃப் ஆவரேஜ் கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு 80, நீங்கள் கொடுக்குற ஆவரேஜ் 80க்கு மேலே இருந்துச்சுன்னா, அதாவது உங்கள் மார்க் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ 10th ரிசல்ட் வந்திருக்கு பாருங்கள். 10th ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குவார்டர்லி மார்க்கும் ஹாஃப் இயர்லி மார்க்கையும் வந்து ஆட் பண்ணி டிவைட் பண்ணி அந்த ஆவரேஜ் எடுத்து தான் வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ M1 வந்து குவார்டர்லி மார்க்காகவும் M2 வந்து ஹாஃப் இயர்லி மார்க்காகவும் வச்சுங்க. ஓகேவா, எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டுமே கூட்டுறாங்க, ஆவரேஜ் ஈக்குவல் டு குவார்டர்லி ப்ளஸ் ஹாஃப் இயர்லி பை 2, அது வர ஆன்சர் ஆவரேஜ் போய் ஸ்டோர் ஆகுது. ஆவரேஜ் இஸ் கிரேட்டர் தன் 80 இருந்துச்சுன்னா தென் யூ வில் கே கிரேட் ஏ. கிரேட்டர் தன் 80 மேலே இருந்தால், 80 மேலே இருந்தால் கிரேட் ஏ. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், எல்லீஃப்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எல்லீஃப், இங்கே பாருங்கள் தெரியுதா எல்லீஃப். ஏன் எல்லீஃப், எல்சிஃப் ஏன் கொடுக்கல, எல்லீஃப் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சி நம்ம என்ன பண்ணுவோன்னா எல்ஸ் இஃப்னு கொடுத்துருப்போம். ஓகேங்களா, எல்ஸ் இஃப் எல்ஸ் கேப் விட்டு இஃப்னு கொடுத்துருப்போம். ஆனால் ஃபைதானை பொறுத்த வரைக்கும் கேப்லாம் இல்லாததுனால அந்த எல்சிஃபை சுருக்கி தான் வந்து எல்லீஃபாக மாற்றிட்டாங்க. இப்போது உங்கள் நேம் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சுருக்கி வச்சுப்பீங்க இல்லையா. சம் ஒரு சிலர் வந்து ஒரு நேம் இருக்குது அப்படின்னா நேம் வந்து சுருக்கி வச்சுப்பாங்க. சுருக்கி வச்சுட்டு அது ஒரு நிக் நேமாக வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட் எனக்கு ஒன்றும் பிடிச்சிட்டு போகிறதுக்கு எல்சிஃபை வந்து எல்லீஃபாக மாற்றிக்கிச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கண்டிஷன் நல்லா பாருங்கள், இஃப் ஆவரேஜ் இங்கே பாருங்கள், இஃப்க்கு வந்து எந்த ஓப்பனோ க்ளோஸ் ப்ரெஸஸ் கிடையாது. இஃப் ஆவரேஜ் ரெண்டு 80க்கு வந்து தான் கொடுத்துருக்காங்க, செமிகுளம் கொடுத்துருக்காங்க. ஞாபகம் வச்சுங்க, சி ப்ளஸ் ப்ளஸில் நம்ம கொடுக்க மாட்டோம். ஓகே, சி ப்ளஸ் ப்ளஸில் கொடுக்க மாட்டோம். பட் பைத்தானில் என்ன இருக்குது, செமிகுளம் இருக்குது, அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட் கண்டிஷன் வருது, நெக்ஸ்ட் கண்டிஷனில் போய் செக் பண்ணுது, இஃப் ஆவரேஜ் கிரேட்டர் தென் 70 லெஸ் தென் 80. நல்லா பாருங்கள், ஆவரேஜ் கிரேட்டர் தென் 70 லெஸ் தென் 80, அதாவது 70க்கு மேலே 80க்குள்ளே இருந்தால் இஸ் கிரேட் பி. அதே மாதிரி ஒன் ஒன்றா கண்டிஷன் செக் பண்ணிகிட்டே வருது. கடைசியாக வந்து என்ன வருதுன்னா ஆவரேஜ் 50க்கு மேலே 60க்குள்ளே வந்துச்சுன்னா கிரேட் டி. எதுவுமே இல்லை அவன் ரொம்ப பிலோ ஆவரேஜாக இருக்கான்னா இஸ் ஆவரேஜஸ் இ, அதாவது ஒன்றுமே இல்லைன்னா என்ன ஆகும், கடைசியாக வரதான் வந்து எல்ஸ். இங்கே பாருங்கள், இது வரைக்கும் வந்துச்சு எல்ஸ் இஃப் எல்இஃப் வரைக்கும் வந்துச்சுங்க இல்லையா, கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்ஸ். எல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா என்ன வச்சுருக்காங்க, செமிகோலன் வச்சுருக்காங்க. அதான் ஞாபகம், இங்கே நல்லா பாருங்கள், ஒத்து பாருங்கள், எல்ஸுக்கு செமிகோலன் வச்சுருப்பாங்க. இங்கே எல்லாத்துக்கும் எல்லா கண்டிஷனாக பண்ணியிருக்காங்க, எல்லா கண்டிஷனுக்கும் முடியும் போது செமிகோலன் வச்சுருக்காங்க. இங்கே வந்து வந்து என்ன வச்சுருக்காங்க, அதே மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா, எல்ஸ் வச்சுட்டாங்க. ஓகே, எல்ஸ் பிரிண்ட் கிரேட் இ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகே, இதுதான் வந்து இந்த பிரான்ச்சிங் ஸ்டேட்மெண்ட்டோடைய கான்செப்ட். ஓகேங்களா, இதுதான் வந்து பிரான்ச்சிங் ஸ்டேட்மெண்ட்டோடைய கான்செப்ட். நெக்ஸ்ட்டு ஐட்ரேஷன் அண்ட் லூப்பிங் கன்ஸ்ட்ரக்ட், இது வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். இன்றைக்கி இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்கள், பிங் பண்ணி கேளுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஐட்ரேஷன் லூப்பை வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ இது வரைக்கும் நல்லா படிங்க, நல்லா பாருங்கள். இந்த பைத்தான் பொறுத்த வரைக்கும் இந்த பிரான்ச்சிங் ஸ்டேட்மெண்ட், இந்த லூப்பிங் இந்த பிரான்ச்சிங் இஃப் கண்டிஷன்ஸ் கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லையா,
ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் அதை ரைட் பண்ணணும். ஏன் அப்படின்னா சி ப்ளஸ் ப்ளஸுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால் அதை நல்லா உஷாராக கவனித்து பண்ணுங்கள், ரொம்ப கேர்லெஸாக பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஓகே, எனிஹவ் ஹாவ் ஏ குட் டே. தேங்க்யூ.